ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எமர்ஜென்சி அலர்ட் ஃப்ளாஷ் மெசேஜ் சவுண்டாக உங்களுக்கு வைப்ரேட் ஆகி வந்திருக்கும். அந்த மெசேஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மெசேஜ் பார்த்திங்கன்னா இந்தியன் டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டால் தான் அனுப்பியிருக்காங்க. இந்த மெசேஜ் பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்ட் மெசேஜை தான் அனுப்பியிருக்காங்க. அதாவது நேஷ்னல் டிசார்டர்லாம் வருது இல்லைங்களா, நிலநடுக்கம், சுனாமி அந்த மாதிரிலாம் வரும்போது முன்னாடியே நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் வர்றதுக்காக இந்த மெசேஜை அனுப்பியிருக்காங்க. இப்போ நமக்கு வந்திருக்க மெசேஜும் பார்த்திங்கன்னா டெஸ்ட்டுக்காக அனுப்பியிருந்த மெசேஜ் தான். இதை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. இது ஹேக் மெசேஜும் கிடையாது. இது கவர்மெண்ட்டால் அனுப்பப்பட்ட மெசேஜ் தான். இந்த மாதிரி மெசேஜ் அலர்ட் வரப்போது ஒரு சின்ன சவுண்டு வரும், இதுக்காக பயப்பட வேணாம்னு சொல்லிவிட்டு முன்னாடியே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து நம்ம எல்லாருக்குமே எஸ்எம்எஸ் அனுப்பியிருந்தாங்க. ஸோ இந்த மெசேஜ் வந்திருந்ததுன்னா அதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.